வாழ்க வளமுடன். இந்த பிளானட்ஸ் அண்ட் அவர் ஃபிசிக்கல் பாடிஸ் 4வது வீடியோவில் சுக்கிரன் அப்படிங்கிற வீனஸ் கிரகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப அவங்க சொல்கிற ஒரு வாழ்த்து வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தோட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு சகல சௌபாக்கிய யோகங்களை தருவங்க நம்ம சுக்கிர பகவான் தான். திடீர்னு வாழ்க்கையில் ஒருத்தர் முன்னேறிட்டாங்க அப்படின்னா அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை அடிச்சிருச்சு அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். அதோட திருமண பந்தத்திற்கு காரணமானவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு களத்திரக்காரகன் அப்படின்னு பேரு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்ற அந்த வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டில் திருவிளக்கு லட்சுமி பூஜை செஞ்சாங்க. நம்மளையும் செய்ய வச்சாங்க. சூரியனிலிருந்து 2வது வட்ட பாதையில் சுமார் 6 கோடி மைல்களுக்கு அப்பால் சூரியனை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் கோள் சுக்கிரன். இது சூரியனை ஒருமுறை சுற்றி வர 225 நாட்களை எடுத்துக்கொள்கிறது. சுக்கிரன் வெண்மை நிறமான காந்தலை கதிர்களை வீசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கதிர்கள் நம்ம உடம்புல சுக்கிலத்தோடு தொடர்பு கொண்டு இருக்காங்க. இந்த கதிர்கள் நமக்கு மனமகிழ்ச்சி, உயர் நட்பு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர். சுக்கிலத்தோடு தொடர்பு கொண்ட சுக்கிர பகவானை வழிபட்டு வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற்று வாழ்வோம் வளமுடன். ரேணுகா ராமதாஸ்.